ஹலோ, வெல்கம் பேக் டு விஜிஸ்கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம பட்டர் முறுக்கு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். முறுக்கு பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் 2 கப்பு அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். எந்த அரிசி மாவு வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணுறேன். பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணுறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் எள்ளு அல்லது சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயம், 1 டீஸ்பூன் சால்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் மெல்டட் பட்டர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த டோ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் குழலில் போட்டு பிழியும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டோ வந்து ஹார்டாக இருந்ததுன்னா பிழியறதுக்கு வராது. நான் வந்து 2 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். பட்டர் முறுக்கு பண்ணுறதுக்கு வந்து நான் இந்த ஸ்டார் அச்சு உள்ள ஹோல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஹோல் தான் இருக்குது. இதை வந்து குழலில் சேர்த்துட்டு உள்ளே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து குழலில் சேர்த்துட்டு முறுக்கு பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா எலும்பி வரணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும். இந்த பட்டர் முறுக்குக்கு வந்து ஒரேடியாக பிழிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிழியணும். நிறையா பிழிஞ்சிங்கன்னா அப்படியே எண்ணெயிலேயே கரைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் எந்த முறுக்கும் பண்ணதே இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பட்டர் முறுக்கை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதில் வந்து ஷேப் கூட எதுவுமே முக்கியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல் கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு முறுக்கு தான் இது. இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா விஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.